ஓம் தானியலட்சுமியை நமக. ஓம் தைரியலட்சுமியை நமக. இது எல்லா சைடும் தெரியும்டா அதுவே. ஓம் வீரலட்சுமியை நமக. சும்மா தூக்குனாலே போதும். அது விஜயலட்சுமியை நமக. அது எல்லா சைடும் கவர் ஆகும் ப்ரோ. ஓம் வித்யாலட்சுமியை நமக. கேளு ஜெயலட்சுமியை நமக. ஓம் வரலட்சுமியை நமக. ஓம் கஜலட்சுமியை நமக. ஓம் காமவல்லியை நமக. ஓம் காமாட்சி சுந்தரியை நமக. ஓம் சுபலட்சுமியை நமக. ஓம் ராஜலட்சுமியை நமக.